இந்த வருஷம் தீபாவளிக்கு பால்கோவா ஸ்பெஷல். ஒரு 3 லிட்டர் பசுபால் எடுத்து காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். என் மனைவி நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கா. சாப்பிட ரெடியா இருக்காரு பால்கோவா சாப்பிட. சுகர் பேஷண்ட். அது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும்பா. இரும்பு சட்டி விறகு. நாளைக்கு லீவ் போட்டுருக்கு என் பையன் தயாராகிட்டேன். இது கல்லுத்து பால்கோவா. கல்லுத்து விறகடுப்பு இரும்பு சட்டி பால்கோவா. அது இரும்படிப்புல செஞ்ச இல்ல, அது வத்துப்பால் வாட்டுப்பால் வாங்கியிருக்கேன். வத்துப்பால்னாமா அதான் கொள்ள கொள்ளன்னு இருக்கும்டா. வட்டுப்பால்னா அது 7 மாசம் சென்னையா இருக்கும்போது பால் நிப்பாட்டும் போது அந்த மாட்டுல இருந்து பால் வாங்கி செஞ்சிருக்கோம். அதான் கொள்ள கொள்ளன்னு இருக்கும். இங்க பாத்துக்கிட்டுமா சட்டி எனக்கு தள்ளி தான் வச்சேன். இரு புரியுது. சார் இந்த பூ இவ்வளவு அழகா இருக்கு தெரியுது வர்றப்ப. வாங்க பாருங்க. சோமா சேனுமா நின்னடி. சோமா சேனு. ஓ ஸ்லோ மோஷன்ல எடுக்கணுமா? எதை எடுக்கணும்? சுத்துமா யார பண்ண மாதிரி இதுக்கு அப்புறம் போல பேசிக்கிட்டே வரும். அம்மா கிட்ட அம்மா எப்படி குடிக்கிட்டே ஒரு 1 லிட்டருக்கு வந்திருக்குமாமா? 1 லிட்டர் ஆயிடுச்சு. 3 லிட்டர் பால் 1 லிட்டருக்கு வந்திருக்கு. 1 மணி நேரம் ஆயிடுச்சுடா. பால் கெட்டி ஆயிடுச்சுல. தீனி போட்டுக்கலாம். 3 லிட்டர் பாலுக்கு 150 ஜீனி எடுத்திருக்கேன்ப்பா. நல்லா வச்சிருச்சுல. நல்லா இருக்கு. பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நல்ல மழை வந்துருச்சு. பால்கோவா ரெடியாக மழை பெய்ய சூப்பரா இருக்கு. பால்கோவா முடிஞ்சிச்சுப்பா. இப்போ இறக்க போறோம். கொஞ்சம் நெய் விட்டுக்குருவோம். ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ 1 ஸ்பூனு. சுகர் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன் அவருக்கு. நம்ம நல்லா சாப்பிடலாம். பிரமாதம்ப்பா. நல்ல சுவையா இருக்கு. ஹாப்பி தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கள் அடிச்சிடலாம். அழகி அந்த கை கொடு. சொல்லு அம்மாச்சி சொல்லு. ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி.